சார் வணக்கங்க. இது பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் ஃபுட் கிரேடு பிளாஸ்டிக்குங்க, Mr.SHOT வாட்டர் ஹீட்டருங்க. இது பார்த்தீங்கன்னா கிளாசிக் அப்படிங்கிற மாடலுங்க. இது பார்த்தீங்கன்னா மினிமம் 5 to 7 இயர்ஸ்க்கு மேலே வரும். இது வந்து ரொம்ப சேஃபான ப்ராடக்ட்டுங்க. இது வந்து 1800 ரூபாய் வருதுங்க சார். இது பார்த்தீங்கன்னா டேங்க் வந்து ரொட்டேட்டபிள், ஒரே ஒரு ஆணி அடித்து மாட்டிட்டிங்கன்னா போதுங்க. இது வந்து ஃபுல்லுமே இன்லெட் அவுட்லெட் இந்தியாவிலே ஃபஸ்ட் டைமாக த்ரெட் கொடுத்துருக்குறாங்க. இது 1/2 inch த்ரெட் இருக்கிற எந்த ஹோஸ் வேணால் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். தண்ணி இதுக்குள்ளே போய்ட்டு வெளியில் வரும்போது சூடாக வந்துடும். சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா 16 amps ப்ளக்கில் ஆன் பண்ணிவிட்டுங்க. சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னா க்ரீன் லைட் எரியும், சுடுதண்ணி வர ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. லைஃப் டைம் சர்வீஸ் வாரண்டி இருக்குது. ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஸ்பேர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. கரண்ட் கன்சம்ஷன் மினிமம் ஒரு 30% வரைக்கும் சேவ் பண்ணுங்க. இண்டக்ஷன், இம்மர்ஷன் ராடு, ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரு, அப்புறம் கேஸ் ஸ்டவ் எது கூட கம்பேர் பண்ணாலுமே 30% உங்களுக்கு வந்து கரண்ட் செலவு கம்மியாக வருங்க. ரொம்ப காம்பேக்டான ப்ராடக்ட்டு, சேஃபான ப்ராடக்ட்டுங்க.